ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஊனுனா உணவு உடலுக்கும் உயிருக்கும். இன்றைக்கி நம்ம ரெசிபி எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க. நாங்கள் புதுசாக வாங்கின Panasonic வெட் கிரைண்டரோட அன்பாக்சிங்கும் ரிவ்யூவும் பார்க்க போகிறோம். செல்ஃபோனில் ஆரோக்கியம் சேகரிக்க கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட பசியார பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் இந்த வெட் கிரைண்டரை அமேசான்லேருந்து வாங்கினோங்க. இந்த மாடல் பேர் MK-SW200. கலர் பார்த்திங்கன்னா ஒயிட். இப்போ நீங்கள் பார்க்குறது வெட் கிரைண்டரோட அவுட்டர் பாக்ஸு. இதில் வெட் கிரைண்டரோட பேர், மாடல் நம்பர், ஃபோட்டோ இருக்குது. 5 இயர்ஸ் மோட்டார் வாரண்டி உட்பட இந்த வெட் கிரைண்டரில் இருக்கிற 21 ஃபீச்சர்ஸை இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 8190 ரூபா. இதை நாங்கள் அமேசானில் 5999 ரூபாய்க்கு வாங்கினோம். 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற இந்த வெட் கிரைண்டருக்கு 2 வருஷம் ப்ராடக்ட் வாரண்டியும் 5 வருஷம் மோட்டார் வாரண்டியும் இருக்குது. இந்த மாடலில் நீடர் யூனிட், அதாவது மாவு பிசைகிற யூனிட் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா MK-SW210 அந்த மாடலை வாங்கிக்கோங்க. எல்லா வெட் கிரைண்டர் மாதிரியும் இதில் ஒரு ஸ்பேச்சுலா கொடுத்துருக்காங்க. நம்ம வெட் கிரைண்டரோட மூடி எடுத்து உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதோ மெஷரிங் கப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட அளவு 180 ml. எல்லா வெட் கிரைண்டர் மாதிரி இதுலேயும் கல்லையும் ட்ரம்மையும் தனியாக எடுக்கலாம். இப்போ நீங்கள் வெட் கிரைண்டரை க்ளோஸாக பார்க்குறீங்க. இது மற்ற வெட் கிரைண்டரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதில் டைமர் கொடுத்துருக்காங்க. இதை 45 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த கிரைண்டருக்கு கீழே சர்க்கியூட் பிரேக்கர் இருக்குது. அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. கிரைண்டர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுலேருந்து தனியாக எடுக்கக்கூடிய பொருட்களான ட்ரம்மு, கல், மூடி, ஸ்பேச்சுலா, மெஷரிங் கப் இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண ட்ரம்மை ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூடி நார்மலாக மூடாது, கிளாக் வைஸில் சுற்றுனீங்கன்னா மூடும். இந்த மூடியில் ஸ்பேச்சுலாக்கு ஒரு ஸ்லாட்டும் தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் மூடி போட்டு தான் மாவு அரைக்க முடியும். மாவை தள்ளுறதுக்கு ஸ்பேச்சுலாவை இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சர்க்கியூட் பிரேக்கர் ரீசெட் பட்டன். அளவுக்கு அதிகமாக அரிசியோ பருப்போ போடும்போது கிரைண்டர் ஓவர்லோட் ஆகி நிற்கலாம்.
அப்போ போட்டிருக்கிற குவான்டிட்டியை பாதி ஆக்கிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிரைண்டர் ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ முதல்ல உளுந்து அரைக்க போகிறோம். உளுந்தை சமமாக 2 பக்கம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. உளுந்துக்கும் அரிசிக்கும் எவ்வளோ தண்ணி ஊற்றலான்றத வாரண்டி புக்லெட்டில் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. உளுந்து போட்டு கிரைண்டரை மூடிடுங்க. இப்போ பவர் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டைமை டைமரில் செட் பண்ணிங்கன்னா கிரைண்டர் ஆன் ஆகிடும். நாங்கள் உளுந்து அரைக்கிறதுக்கு 25 நிமிஷம் செட் பண்ணியிருக்கோம். நார்மலாக 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே உளுந்து அரைஞ்சிரும். டைமருக்கும் ட்ரம்முக்கும் நடுவில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஸ்மார்ட் லாக். இந்த மாடலில் மூடி போட்ட பிறகு தான் மாவு அரைக்க முடியும், நடுவில் திறக்க முடியாது. நடுவில் மாவை கலரி விடணும்னா இந்த மாதிரி ஸ்பேச்சுலாவை மூடியில் கொடுத்துருக்கிற ஸ்லாட்டை யூஸ் பண்ணி கலரி விட்டுக்கலாம். இதோ பாருங்கள், உளுந்து நல்ல மைய அரைஞ்சிருக்கு. இந்த மாடலில் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மாவு அரையும் போது கைவிட்டு கலர முடியாது. அதே மாதிரி கிரைண்டர் ஆஃப் பண்ண பிறகு தான் மாவு எடுக்க முடியும். இப்போ நாங்கள் அரிசி அரைக்க போகிறோம். இதுக்கு 25 நிமிஷம் டைமரில் செட் பண்ணியிருக்கோம். இதில் ஒன்ஸ் நீங்கள் டைமரை ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். நோ மெஸ்ஸி ஹேண்ட்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி மாவு அரைஞ்ச பிறகு தான் நீங்கள் அதை தொடுவீங்க. மார்க்கெட்டில் நம்ம பார்க்குற நிறைய கிரைண்டரோட மோட்டார் 150 வாட்ஸ் தாங்க. நம்மளோட இந்த Panasonic கிரைண்டர் 200 வாட்ஸ் இருக்கிறதுனால சுலபமாகவும் சீக்கிரமாகவும் அரைக்குது. நம்ம அரைச்ச உளுந்தையும் அரிசியையும் ஒன்றா கலந்தாச்சு. இதில் இட்லியும் தோசையும் எப்படி வருதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நாங்கள் சொன்ன கிரைண்டரை பற்றின தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.